உங்களோட முடி பாதியிலே உடஞ்சி கொட்டுது, இல்லை ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து நிறையா இருக்குது, முடியில் வெடிப்பு வந்து ஜாஸ்தி இருக்குது, இல்லை முடி வந்து பார்த்திங்கன்னா உடையுது, ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ரிசல்ட்ஸ் தான் நீங்களும் வந்து பார்க்குறீங்க. என்னோட ஹேரும் ட்ரை அண்ட் ஃப்ரிஸி ஹேர் தான். எனக்கு இந்த ஹேர் மாஸ்க் ரொம்பவே ஃபேவரட்டானது. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே 8 ஆஃப் ஹேர் க்ரோத் சேலஞ்ச். இந்த சேலஞ்சில் நீங்கள் இந்த ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் போய் செக் பண்ணுங்கள். இந்த ஹேர் க்ரோத் சேலஞ்சோட பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வரிசையாக வீடியோஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பவுடர் வந்து எடுத்திருக்கேன், ஹென்னா லீஃப் பவுடர். ஸோ மருதாணின்னு சொன்னோடனே பயப்பட தேவையில்லை. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற விதத்தில் இது உங்களோட ஹேரை கலர் பண்ணாது. ஆக்சுவலாக மருதாணி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் காமிக்கிற மாதிரி உங்களோட ஹேர் மேலே ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக வந்து கவர் ஆகி உங்களோட ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அண்ட் ஸ்ப்ளிட்டன்ஸை சீல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 10 ரூபா தயிர் கப்பு இருக்கும் இல்லையா, அந்த தயிர் ஃபுல்லாகவே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு தேவையான மாய்ஸ்சரைசிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது உங்களோட ஸ்ப்ளிட்டன்ஸை சரி பண்ணுறதுக்கு, ஹேர் ட்ரைனஸை க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் டேண்ட்ரஃப் இருந்தாலும் க்யூர் பண்ணும், ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும். அண்ட் மருதாணி வந்து யூஸ் பண்ணும்போது ஹேர் கலர் ஆகும்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஹேர் கலர் வந்து உங்களுக்கு மருதாணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இந்த ஹேர் மாஸ்க்கை யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஹேர் கலர் வந்து ஆகும். மற்றபடி இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் ஒரு 15 to 20 மினிட்ஸ் போட்டுட்டு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் கலர்லாம் வராது. ஹேர் நல்ல நரிஷிங்காக இருக்கும். ஹேரில் இருக்க ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறதுக்கு, ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கு, ஸ்ப்ளிட்டன்ஸை சரி பண்ணுறதுக்கு, ஹேர் பிரேக்கேஜ் டேமேஜ் எல்லாத்தையுமே ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹென்னா அண்ட் கர்ட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸ். நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லைன்னா தயவுசெய்து யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இந்த ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கே அவ்வளோ பிடிக்கும். ஸோ இப்போ இந்த தயிர் அண்ட் மருதாணி இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் இந்த மாதிரி நம்மளோட பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பேக்கை உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஹேர் ஆயில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த 30 days ஹேர் க்ரோத் சேலஞ்சில் டே 1 ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, இந்த ஆயிலை தான் நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் நான் இந்த சேலஞ்சிலையுமே வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே இந்த ஆயிலை என்னோட ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் மாஸ்க் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் யாருக்காச்சும் புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாக இந்த சேலஞ்ச் எப்படி ஃபாலோ பண்ணணும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் நான். ஸோ இந்த ஹேர் மாஸ்க்கை உங்களோட ஸ்கேல்பில் சின்ன சின்ன செக்ஷன்ஸாக பிரித்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஹென்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹேர் க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும், அஸ் வெல் அஸ் உங்களோட ஸ்கேல்ப் ஹெல்த்தையுமே ப்ரொமோட் பண்ணும். அண்ட் நம்ம இதில் கர்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த சீசனில் உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது, இச்சிங் இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இன்னொன்று சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முடி எண்டில் மட்டும் வெடிப்பு கிடையாது, முடி பாதிலையுமே எனக்கு வந்து வெடிப்பு வந்து இருக்குது, நடுவில் முடியில் வெடிப்பு இருக்குது, 2 பின்னல் வரைக்கும் முடி வந்து அடர்த்தியாக இருக்குது, கீழே போக போக பின்னல் வந்து அடர்த்தி கம்மியாகிட்டே இருக்குன்னா இந்த ஹேர் மாஸ்க் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஹேர் ஸ்ட்ரென்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் மாஸ்க் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட ஹேர் டென்சிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். நான் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன செக்ஷன்ஸாக பிரித்து இந்த ஹேர் மாஸ்க் உங்களோட முடியோட ஒவ்வொரு முடியிலையுமே போய் கவர் ஆகிற மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், மருதாணி வந்து கையில் ஸ்ட்ரெயின் ஆகும் நீங்கள் ஒரிஜினல் மருதாணி யூஸ் பண்ணும்போது. ஸோ நான் க்ளவுஸ் போடாமல் இந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு கையில் கலர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பர் க்ளவுஸோ இல்லை பாலித்தீன் கவரோ வந்து கையில் ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஹேர் மாஸ்க் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் லென்த் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் மாஸ்க் உங்களோட ஹேரில் 15 to 20 மினிட்ஸ் இருந்தால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஷாம்பு போட்டு ஹேர் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் மாஸ்க் நீங்கள் இந்த சேலஞ்சில் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஹேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் நல்லா திக்காக க்ரோத் ஆகிறதுக்கு, முடி செம்பட்டையாக இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு அண்ட் ஹேர் க்ரோத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ப்ளிட்டன்ஸை முக்கியமாக வந்து சரி பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.